இப்போ பார்த்திங்கன்னா மணி 10:57, கிட்டத்தட்ட 11 மணி ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் என் கேமரா திருப்பிக்கிறேன். பாருங்க, பெட்ஷீட்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, இங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், நான் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ஒரு டிஷர்ட் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்களே உங்களுக்கு தெரியும். நம்மளோட சுராஜ் டிராக்டரில் தான் இப்போ உட்காந்துருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரு நிமிஷம் கேமராவை திருப்பிக்கிறேன். ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு கண்டென்ட் தான் ட்ரை பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா 12 ஹவர்ஸ் சேலஞ்ச். என்னடா அது புதுசாக இருக்குன்னா, நம்ம இப்போ எங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கொஞ்சம் பாருங்கள், நம்மளோட சுராஜ் டிராக்டர் இதில் தாங்க உட்காந்துருக்கோம். இன்றைக்கி நைட் நம்ம இதே டிராக்டரில் தான் தூங்க போகிறோம். தூங்கும்போது என்னென்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நான் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். எதனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ அப்படின்னா, நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிராக்டர் ரிவ்யூஸ் இந்த மாதிரி தான் போட்டுட்ருப்போம். பட் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். என்ன அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் வண்டி வச்சுருக்காரு, பேனர் வச்சுருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெளியூர் போகிறாரு. அங்கே பார்த்திங்கன்னா 90% பீப்புள் பார்த்திங்கன்னா அவங்க டிராக்டரை வச்சுருக்காங்க இல்லையா, அதே வண்டியில் தான் தூங்க போகிறாங்க. இப்போ எல்என்டிலாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சில டிராக்டரில் ஒரு மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா, அதாவது நான் எல்என்டியில் தான் எடுக்கிறதா இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி ஒரு டிராக்டர் காட்டியிருப்போம் பார்த்திங்கன்னா, அந்த வண்டியில் எடுக்கிறதா இருந்துச்சு. பட் வண்டி இப்போ ஃபீல்டுக்கு போகிறதுனால இப்போ நம்மக்கிட்ட சுராஜ் டிராக்டர் மட்டும் தான் இருக்குது. ஸோ இதில் தான் இன்றைக்கி நைட் நம்ம ஃபுல்லாக நம்ம தூங்க போகிறோம். என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறோம், அதாவது ஏன் அப்படின்னா, எதனால் இந்த மாதிரி நான் கண்டென்ட் மேக் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு டிரைவராக இருக்கட்டும், இல்லைனா ஓனராக இருக்கட்டும், இப்போ நீங்கள் வெளியூர் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நீங்கள் தூங்குறீங்கன்னா கொசு கடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை எக்கச்சக்கமான பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணுங்க. தூங்கும்போது ஒரு அன்கம்ஃபர்ட்டாக தூங்கினா எப்படி இருக்கும், அடுத்த நாள் எப்படி இருக்கும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி அதோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ ட்ரை பண்ணுறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா பல லட்சங்கள் சம்பாதிச்சிருந்துரு, உனக்கு என்ன ராஜா அப்படி இப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. பட் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எந்த ஒரு வேலையுமே ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி இப்போ வெளியூர் போகிறாங்க. ஒரு கொசுக்கடி, குளிர், மழை, பனி, இது இவ்வளோ பிரச்சனையை தாண்டி அவங்க வண்டி ஓட்டிகிட்டு ஃபீல்டெலாம் முடிச்சுட்டு வராங்க இல்லையா, அதை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். நான் வண்டி எந்த இடத்துல நிறுத்திருக்கேன்னா, ஒரு மலை இருக்குன்னா அந்த ஒரு அடிவாரத்தில் நிறுத்தியிருக்கேன். நான் உங்களுக்கு காலையில் காட்டுறேன். இப்போ வந்து இருட்டில் தெரியாது. காலையில் நான் எங்கே வண்டி நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். நான் கண்டிப்பாக வீட்டில் இல்லை, நான் வெளியில் தான் நிறுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு 50% அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கொண்டு வரணும் இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கொண்டு வந்து வேறு இடத்துல நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மணி 10:15 ஆகிடுச்சு. இங்கே பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, 10:15 ஆகிடுச்சு. 10:15 ஆகிடுச்சு இப்போ டைமு. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அதாவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நீங்கள் இப்போது கரண்ட்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ஊரில் இருக்கீங்க, என்ன டிராக்டரில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இன்றைக்கி சுராஜ் வண்டியில் நான் ட்ரை பண்ண பார்த்தீங்கன்னா, அடுத்தது எந்த வண்டியில் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து மினிமம் ஒரு 10,000 வியூஸ் போயிடுச்சு அப்படின்னா, நம்ம இன்னொரு டிராக்டரில் வந்து நம்ம தூங்கி இன்னொரு வீடியோ போடலாம். அந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி சுராஜ் 744 எப்படி இருக்குது, ஃபஸ்ட் டைமுங்க. நான் முதல்ல நான் இந்த மாதிரி ஒரு நைட்டில் வந்து நான் ஒரு வண்டியில் தங்குறது ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ போயிட்டு நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். வந்துட்டு மீதி கண்டினியூ பண்ணுறேன். செம்மையாக தூக்கம் வருது. மணி 11 மணி ஆச்சு இல்லையா, தூக்கம் வருது. பட் இப்போ தான் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்தேன். பெட்ஷீட்டு மற்றது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னென்ன எடுத்து வச்சேன்னா,
என்னென்ன எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைட் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன், எதுக்கும் சேஃப்டிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டைரி ஒன்று எடுத்து வந்திருக்கேன், ஏதாவது கண்டென்ட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவுக்கு கண்டென்ட் எழுதி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சின்னதாக ஒரு ட்ரை பண்ணுறேன். ஒரு கண்டென்ட் எழுதி வச்சுருந்தேன், அதனால் எடுத்து வந்தேன். சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி அது தலைக்கு வைக்கிறது ஆகும்னு நினைக்கிறேன். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையாகவே இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 9 மணிக்கு வந்து 10 மணிக்கு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன். இப்போ 1 ஹவர் ஆச்சு. ரொம்ப முதல்ல தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்குதுப்பா. ஃபோன் இல்லைன்னா அவ்வளோதான், ரொம்ப மோசம் போல். என்ன பண்ணுறதுன்னு தெரில. யாருமே இல்லை, யாருமே எனக்கு கூட்டிகிட்டுமே வரல, நான் தனியாக தான் இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் சுத்தமாக புரியல. சும்மா அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா டேட் பார்த்திங்கன்னா 20, அதாவது இந்த வீடியோ ஷூட் பண்ணுற டேட் பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி. அடுத்து நாளைக்கு மண்டே இல்லைன்னா டியூஸ்டேயில் பார்த்திங்கன்னா நம்ம சுராஜ் 855 அந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ ஒன்று வரும். அது மறக்காமல் பாருங்கள். மழை வந்துருச்சு, போச்சா. மழை வருது, நான் ஒன்று பிளான் பண்ணால் அது ஒன்று நடக்குது. எனக்கு என்ன பண்ணுறதில்ல. மழைக்கு பயந்துருந்தால் இத்தனை நாள் நான் வீடியோ எடுக்கவே முடியல. சரி இன்றைக்கி தான் மழை வரல, எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். பட் இன்றைக்கும் மழை வந்துருச்சு. சரி மழையிலும் கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. ஆனால் மணி 11 மணி ஆகுது, செம்மையாக குளிருது. ஆனால் நான் வண்டியில் இந்த டாப் லைட் போட்டு உட்காந்துருக்கேன். பட்டு இன்னும் சாரல் அடிக்கல, எனக்கு ஹெவியாக மழை வரல, தூரம் தான் வருது. பட் இதுக்கு தாங்க நான் சொல்கிறேன், இந்த மாதிரி டாப் ஏன் போடுறேன், இது அவ்வளோ பெரிய டாப்பாக நீங்கள் கேட்டிங்களா, இதுதாங்க காரணம். சாரல் உள்ளே மேக்ஸிமம் வராது, அது ஒரு நல்ல விஷயம். பட் உண்மையாகவே ரொம்ப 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 தேங்க்ஸ். அது தேங்க்ஸ்ன்னு முடியாது, ரொம்ப பெரிய ஒரு இதுதாங்க. ஒவ்வொரு டிரைவரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க பாருங்கள். இந்த சீட்டு இப்போ எனக்கு படுக்கிறதுக்கு முக்கி போராடி ஒரு இப்போ தான் இந்த சீட்டை ஃபுல்லாக பின்னாடி இழுத்து செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எந்த அளவுக்கு படுக்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா மழை வருது, தலையை நான் அந்த பக்கம் வச்சேன்னா சாரல் அடிக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இப்போதைக்கு லைட்டாக தான் தூரல் வருது. பார்ப்போம், இன்னும் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ மணி கரெக்டாக உங்களுக்கு 11 மணி சொன்னேன் இல்லையா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேன். இந்த பெட்டெல்லாம் கொஞ்சம் செட் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் இப்போ நான் வந்து படுக்க போகிறேன். என்ன கூத்து ஆக போதோ தெரியல, பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அப்படியே சீட்டில் தாங்க படுத்துருக்கேன். சீட்டில் வந்து ரெஸ்ட் பண்ணி இங்கே பாருங்கள், பின்னாடி இந்த பேனட்டில் வந்து தலையை வச்சுருக்கேன், ஒரு பெட்ஷீட் வச்சுருக்கேன். எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் குளிரில், பட் வெளியில் குளிராக தான் இருக்குது. ஏன்னா என் பக்கத்துலேயே ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குது, நான் காலையில் காட்டுறேன். அதனாலே கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நான் ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி போட்டிருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு எனக்கு இன்னும் குளிர் தெரியல. மேபி இன்னும் மழை பெஞ்சனால இன்னும் டைம் ஆனாலும் குளிர் தெரியுமா என்னன்னு தெரியல. ஓகேங்க. ஆனால் பாருங்கள் எத்தனை லைட் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு லைட் வச்சுருக்கேன், இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இத்தனை லைட் வச்சுமே நமக்கு இவ்வளோ டல்லாக தான் தெரியுது. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக செட் ஆகலைங்க எனக்கு. இந்த இடத்துல நம்ம ஏதாவது ஒரு பலகை மாதிரி ஒன்று வச்சு படுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு இது பார்த்திங்கன்னா இந்த கழுத்து, இந்த சீட்லேருந்து எனக்கு இந்த சீட்லேருந்து இந்த கழுத்து வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஹைட்டாக இருக்கிறதால எனக்கு வந்து கழுத்து வலிக்குது, வலிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி இருக்குது.
பட் நீங்கள் சுராஜ் வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களா நீங்கள் எந்த மாதிரி தூங்குறீங்க அப்படின்னு தெரில. இல்லை வெளியில் தங்குறீங்களா, இல்லை வண்டியிலே தூங்குறவங்க எந்த மாதிரி மெத்தடில் தூங்குறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி மெத்தடில் தான் தூங்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப கஷ்டங்க எப்பா. இப்போ மணி பார்த்திங்கன்னா 11:52, கிட்டத்தட்ட 12 மணி ஆயிடுச்சுங்க. தெரியுதுங்களா? 11:52 ஆயிடுச்சு. 11:25 எனது செல்ஃபி கேமரானால ரிவர்ஸில் தெரியும். 12 மணி ஆயிடுச்சுங்க. நான் இன்னும் தூங்கலை. எனக்கு இந்த லைட்டு செட் பண்ணுறது, இந்த பெட்டு இதை செட் பண்ணுறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. எந்த பக்கம் வச்சாலும் ரொம்ப இம்சையாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணி விடுங்க. இப்போ வெளியில் மழை வர மாதிரி இருக்குது. எந்த நேரத்தில் மழை வரும் அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் கொஞ்ச நேரம் தூங்குகிறேன். திரும்ப நான் எப்போ எந்திரிக்கணும் அப்போ நான் உங்களுக்கு திரும்ப நான் சொல்கிறேன். நான் முழிச்சிட்டு சொல்கிறேன். வண்டி லைட் ஆன் பண்ணுறேன். மணி பார்த்திங்கன்னா 2 மணி ஆகுது. ஆனால் எனக்கு சுத்தமாக முடியலைங்க. கழுத்து அப்படி வலிக்குதுங்க. இந்த ஹைட்டு எனக்கு செட் ஆகலைங்க. இந்த இடத்துல நான் வேறு ஏதாவது தலைகாணி இல்லை அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது நான் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். பட் நான் எதுவும் கொண்டுட்டு வரல. அதனால எனக்கு முடியல. கழுத்து ரொம்ப பெயினாக இருக்குது. இந்த இடத்துல இது பண்ண முடியல. நான் பாருங்கள் எப்படி நான் படுத்துருக்கேன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், காலை வச்சு இப்படி இந்த ஒரு பொசிஷனில் நான் படுத்துருக்கேன். இங்கே 2 மணிக்கு தலைவர் அலாரம் அடிக்கிறாப்புல. கேட்குது சவுண்டு. அலாரம் அடிக்கிறாரு. சரி பார்ப்போங்க என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். 2 மணிக்கு என்னடா உனக்கு கதை அப்படின்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறது, மழை லைட்டாக தூறல் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா உங்களுக்கு நான் ஒன்று காட்டட்டுமா இப்போது? நான் வண்டியோட ஹெட்லைட் இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? செம்மையாக இருக்கும் பாருங்க இடமே. இன்னும் காலையில் நான் வண்டி எங்கே நிற்குதுன்னு காட்டினீங்க ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. ஒரு சூப்பரான ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுருக்கேன். பார்ப்போம். இப்போ நான் முன்னாடி ஹெட்லைட் ஆன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்கு பாருங்கள். ரைஸ் இப்போ பாருங்கள், ஹெட்லைட் ஆன் பண்ணுறேன். எப்படி ஒரு ஹண்டிங்கான ஒரு பிளேஸாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி ஒரு மலைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்கேன்னு. காலையில் காட்டுற பாருங்கள், இன்னும் பயங்கரமாக இருக்குது இடமே. ரைஸ் அப்படியே நான் படுத்துருக்க பொசிஷன் பாருங்கள். இந்த இது இருக்கு இல்லையா, இதில் தான் நான் காலை வச்சு படுத்துருக்கேன். எனக்கு இந்த சைடு கம்ஃபர்ட் இல்லை. ஏன்னா இந்த ஒரு கம்பி இருக்குது பாருங்கள். இதனால் என்னால் தலையை இந்த பக்கம் வைக்க முடியல. ஸோ நான் பேக் சைடு வச்சுட்டு இந்த பக்கம் இது பண்ணிட்டேன். ஓகே, எனக்கு பாருங்கள் இதோ இங்கே பாருங்களேன், இது எனக்கு இந்த உள்ளே தான் வருது. ஸோ எனக்கு மழை பெஞ்சாலும் எனக்கு உள்ளே வராது, பிரச்சனை இல்லை. அதனால தான் இந்த மாதிரி டாப் நான் ப்ரிஃபர் பண்ணுறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு வேணும்னா மடக்கி கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஹே கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமான ஒரு தூக்கங்க. சைடில் வேறு கொசு கடிக்குதா. இது வேறு ஒரு
அதாவது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி வேறு ஒன்று இருக்கா. கொசு கடி தாங்க முடியுங்க. நல்ல வேலைங்க பேண்ட்டை போட்டு வந்தேன். ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு வந்துருக்கலாம். டிஷர்ட் போட்டதுனால கொசு கடிக்குதுங்க. போற்றவும் முடியல. ஏன்னா ஒரு பெட்ஷீட் தான் கொண்டு வந்தேன். அது தலைக்கு வைக்கிறதுக்கே சரியாக இருக்குங்க. ஒன்றும் கண் அப்படியே தூக்கம் சொக்குங்க. அது இல்லாமல் மழை வேறு தூவிக்கிட்டு இருக்குங்க. ஒரு சீசனு ரொம்ப குளிருது. ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு அனுபவங்க. பட் நம்ம ஊர் டிரைவராக இருக்கட்டும், ஓனராக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ்அப்ங்க. வண்டி இல்லாதவங்க நம்ம வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் மறக்காமல் இந்த மாதிரி டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெட்ஷீட் ஏதாவது நல்லா ஏதாவது நல்லதாக வாங்கி கொடுங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு அனுபவம்னு எனக்கு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா மணி 3:15 ஆகுது. இங்கே பாருங்கள், 3 சரிதா 3:15 ஆகுது. ரொம்ப ஒரு ஒர்ஸ்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த கழுத்து பயங்கரமாக வலிக்குதுங்க. கிட்டத்தட்ட 12 மணிக்கே அதுதான் படுத்தேன். பட் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் தான். அப்போது நான் பிறண்டு இன்னும் சரி தூக்கம் இல்லை. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குது பார்த்திங்கன்னா ஸ்டேரிங், இதில் தான் தலையை வச்சு படுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பக்கம் கழுத்து வைக்கும்போது செம்மையாக இந்த இடத்துல பெயின் ஆகிடுது. பட் நான் இந்த இடத்துல ஏதோ இந்த மாதிரி ஏதோ செட் பண்ணி நம்ம பண்ணியிருந்தால் ஒரு நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் இந்த வண்டிக்கு ஏன் நிறையா பேர் வந்து எல்என்டி பேலருக்கு ஜூஸ் செம்ம அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. முக்கியமாக அந்த ஒரு பெட்டு பேலரில் போடலாங்க. அதனால தான் வந்து பெஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி வண்டியிலலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லா வண்டியும் பெஸ்ட்டு தான். ஆனால் ஸ்டே பண்ணுறதுக்கு அதுக்கு பெஸ்ட்டு, வசதிகள் பெஸ்ட்டாக இருக்குது. அதை ஒரே காரணத்தினால தான் எல்என்டி வந்து இதுன்னு சொல்கிறாங்க. நல்லா, அதாவது சூப்பராக இருக்கும் பேலருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் அதான் நினைக்கிறேன். இதில் கழுத்து நல்லா செம்ம வலிக்குதுங்க. ஏன்னா பழகியிருந்தால் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால கழுத்து செம்மையாக வலிக்குதுங்க. எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்ஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணிங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் இன்னும் ஒரு 3 hours தான் நான் கொஞ்சம் தூங்குறேன்னா உட்காரணும், என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. சரி, ஏதோ ஒன்று பண்ணுறேன். இதுக்கு மேலே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ரொம்ப காலையில் இருந்து வேறு ஷூட்ஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் மற்ற ஒர்க்ஸ்லாம் பார்க்கணும். ஹோப் யூ கைஸ் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீதி வந்து காலையில் கண்டினியூ பண்ணுறேன். காலையில் 6 மணி, காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்குன்னு தெரில. எந்திரிச்சோடனே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். என்னென்னா வண்டி எங்கே நிறுத்தியிருக்கோம், முன்னாடி என்ன இருக்குது, சைடில் என்ன இருக்குது, உங்களுக்கு ஒரு மிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். வண்டி எங்கே நிறுத்தியிருக்கோம், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஏரி இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. அந்த தவளை சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. எனக்கு குறன்னு கேட்குதுங்க. அதே சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது. ரொம்ப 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 ஒரு ஒர்ஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு சொல்லுவேன். ஏன்னா பட் நல்லா இருக்குது. எனக்கு இந்த மழை இப்போ கூட பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பட் எனக்கு சாரல் கொஞ்சம் கூட எனக்கு வரல. நான் அது வரைக்கும் வச்சுருந்தேன். எனக்கு கொஞ்சம் கூட வரல. அது ஒரு நல்லது. அதனால தான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி டாப் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸ்டீல், அதாவது 3 டாப்புக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒரு வீடியோவை நான் பண்ண போகிறேன். அது சீக்கிரமாக வந்துடும்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள். பட் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த டாப் வந்து நான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஓகே கைஸ், டாடா see you. இப்போ நான் தூங்க போகிறேன். நீங்களும் தூங்குங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீதியை வந்து நான் காலையில் கண்டினியூ பண்ணுறேன். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வண்டி எங்கே நிறுத்தி வச்சுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு மலைக்குள்ளே நிறுத்தி வச்சுருக்கேன். உங்களுக்காக தாங்க சத்தனையுமே ஒரு மலைக்குள்ளே நிறுத்தி வச்சுங்க எடுத்தேன். ஒரு செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு இது நான் இப்போ உங்களுக்கு காட்டுற மாதிரிங்க.
ஹே கைஸ், குட் மார்னிங். செம்ம தூக்கம் நம்மளோட டிராக்டரில் இல்லைங்க. நீங்கள் பாருங்கள், அதோ பாருங்கள், அங்கே ஒரு பழம் கல் மாதிரி தெரியுதுல்ல, அங்கே தாங்க படுத்துருந்தேன். 3 மணிக்கு உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனோம் இல்லையா, அப்போ ஒரு 4 மணி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் அங்கே போயிட்டேன். ஏன்னா இங்கே ஒன்றும் முடியலைங்க. இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல இந்த சீட்லேருந்து இங்கே நம்ம வைக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல தலை வைக்கும்போது நமக்கு கழுத்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பெயினாக இருக்குது. அதனால் ரொம்ப அதுக்கு மேலே முடியல. அதனால தான் நான் அந்த இடத்துல போய் படுத்துட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒர்ஸ்ட்டுங்க. இன்னுமே தூக்கம் நல்லா போகல, அந்த அளவுக்கு சரியான தூக்கமும் இல்லை. ஆனால் இங்கே படுத்து பெட்ஷீட் போட்டாலுமே அடியிலேருந்து கொசு கடிக்குது, அடியிலேருந்து குளிருது, ஏகப்பட்ட பிரச்சனை இஷ்யூஸ் இருக்குது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு டிரைவருமே இது பண்ணுறாங்க. அதுக்கு மேலே என்ன சொல்கிறது அப்படின்னு இல்லை. எல்லா டிரைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தரோம்.